ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இது உங்கள் ஓவாய்ஸ் தமிழ். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சிவம் துபே. ஸோ அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவம் துபே இவரை பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஒரு பேட்ஸ்மேனுங்க. மிடில் ஆர்டரில் பயங்கரமாக அடிக்கக்கூடியவர், செம ஹிட்டிங் பண்ணக்கூடியவர். ஸோ இவரை போன வருஷம் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் விளையாண்டார். அதுக்கும் போன வருஷம் ஆர்சிபியில் விளையாண்டார். ஸோ ஆர்சிபி அதில் பார்த்துருப்பீங்க, ஒரு 7th பொசிஷன் 8th பொசிஷன் ஸோ அப்படி தான் இறக்கி விட்ருப்பாங்க. ஸோ அவருக்கு நிறையா சான்ஸ் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ கம்மியாக தான் சான்ஸ் கிடைச்சிது. ஆனால் பயங்கரமாக ஹிட்டிங் பண்ண ஒரு வெறித்தனமான பேட்ஸ்மேன். இவரை பத்தி யுவராஜ் சிங் சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் ஒரு நல்ல பிளேயர். ஸோ இவர் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாரு. இவரை அடுத்த யுவராஜ் சிங்னே சொல்லாங்க. ஏன்னா யுவராஜ் சிங் போலவே ஒரு பேட்டிங் பண்ணக்கூடியவர். ஸோ பவுலிங்கும் கொஞ்சம் டீசெண்டாக போடக்கூடியவர். பேட்டிங் பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் ஸ்டைல்லே இருக்கும். ஸோ இவரோட பேட்டிங் ஸோ அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான பேட்ஸ்மேன் சிவம் துபே. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஐபிஎல் 2022 சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இவரை ஐபிஎல் மெகா ஏலத்தில் எடுத்தாங்க. ஸோ ஒரு ரொம்பவே ஒரு நல்ல பிக்குன்னு சொல்லலாம் சிவம் துபேவை. ஸோ பிளேயிங் லெவனில் இருப்பாரா என்னமோ அது தெரியல. ஸோ பிளேயிங் லெவன் மேட்ச் ஆரம்பிக்கும் போது தான் தெரியும். ஸோ இவர் ஒரு மிடில் ஆர்டரில் இறக்கி விட்டாங்க அப்படின்னா ஸோ ஒரு பயங்கரமாக அடிப்பார். ஸோ இவர் நிறைய மேட்ச் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு பயங்கரமாக அடிக்கக்கூடியவர். இவருக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ குழந்தை பிறந்துச்சு. ஸோ அதில் அவர் சொல்லியிருந்தார், என்னோட குழந்தை பிறந்த ராசி, நான் சிஎஸ்கே டீமில் ஜாயின் ஆகிட்டேன் அப்படின்னு. ஸோ ரொம்ப நாளாக மாஹியோட தலைமையில் எனக்கு விளையாடணும்னு ஆசை, அவரோட கேப்டன்சியில் நான் விளையாடணும் ரொம்ப நாள் ஆசை. ஸோ அது இப்போ நிறைவேறிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஐபிஎல் 2022 ஸோ பிராக்டிஸ் செஷன், சிஎஸ்கேவோட பிராக்டிஸ் செஷன் பார்த்தீங்கன்னா ஸோ சூரத்தில் நடக்குது. அந்த சூரத்தில் சிவம் துபே 2 டேஸ்க்கு முன்னாடி கலந்துக்கிட்டாரு. அதில் ஸோ செமையாக ப்ராக்டிஸ்லாம் செமையாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாங்க இவரோட பிளேயிங் இந்த ஐபிஎல் 2022 ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ இவரை சிஎஸ்கே எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓவாய்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.